ஏன் 7 மணி நேரம் கழிச்சு அடிக்கி டிலே பெல்லு. யாருன்னு பாருல, யாரு உயிரை வாங்கிக்க வேணா வருவோம். பெல் அடிச்சுட்டு அது பாட்டுக்கு திறந்த வீட்டுக்குள்ள அந்த மாதிரி வந்துட்டு டைலாக்கே வரல. என்ன ஐயர்களை அனுப்பி விட்டாங்க. ஆமா, ஐயா இருக்காங்களா? பண்ணாரு நம்ம ஐயாவை அனுப்பி விட்டாங்க பண்ணையார பாக்கைக்கு. நின்னுங்க அப்படி தெளிவா சொல்லுங்க. இதுக்குதான் ரெகுலரா வரணுங்க. கோயில் குட்டி வந்திருக்காரு போல. யார் கோயில் குட்டி? யாமலங்க வந்தாரு. கோயில் குட்டி எதுக்கு வந்ததுல ஐயா அனுப்பி விட்டாங்களாம். வர சொல்லவா? கோயில் குட்டியாரே வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க. ஐயா கூப்பிட்டாங்க. சோத்துறாங்க. ஓத்திரம் வந்தாச்சு. ஐயா அனுப்பி விட்டாங்க. நம்ம சர்ச்சில் பெல்ல அடிச்சு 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 பெல்லு தேஞ்சு போச்சு. வேற பெல்லு மாத்தணுமா? நீங்க ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் பேசிட்டு ஆளு இவன் மணி அடிச்சா எப்படி தெரியாம கோயில்